வெல்கம் டு விபிஏ ஹண்ட். நான் வந்து சம்மர் வெக்கேஷனுக்காண்டி இங்கே வந்திருந்தேன். நான் வந்து ஹாஸ்டலில் இவ்வளோ நாள் என்ஜாய் பண்ணேன். இப்போ நம்ம வந்து ஒரு வீடியோ பற்றி தான் பார்க்க போகிறோம், எலக்ட்ரிக் எரேசர். அதுக்கு முன்னாடி நான் வந்து விருதுநகருக்கு வந்தோடனே ஒரு ஹேர் கட்டிங் பண்ணியிருந்தேன், பார்க்குறீங்களா? ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நான் சொன்னேன் எலக்ட்ரிக் எரேசர். இது வந்து 450 rupees உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் இதோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதோட டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்ம இப்போ இதை அன்பாக்ஸ் பண்ணிடலாம் வாங்க. நம்ம திறந்தோடனே எரேசர் வந்துருச்சு. இதோட கம்பெனி பேர் வந்து மார்ட். நெக்ஸ்ட் நம்மளுக்கு வந்து 30 எரேசர் ரீஃபில்ஸ் தந்திருக்காங்க. 30 இருக்கு. அவ்வளோதான், பாக்ஸ் ஃபினிஷ்ட். நெக்ஸ்ட் 450 rupees. நெக்ஸ்ட் இதுக்கு வந்து AAA பேட்டரி 2 தேவைப்படும். இது வந்து 5mm எரேசர். நெக்ஸ்ட் நம்ம இதை வந்து ஆன் பண்ணோம்னா இப்படி சவுண்ட் கேட்கும், பாருங்க. இந்த லாங் ப்ரெஸ் பண்ணிட்டே இருக்கணும், விட்டிங்கன்னா நின்றும். நெக்ஸ்ட் நம்ம வந்து ஒரு சாம்பிள் பண்ணி காட்டுறேன், பாருங்க. இது மாதிரி நாங்கள் நிறைய டிசைன்ஸ் பண்ணோம். இது வந்து ரொம்பவே தின்னாக இருந்தது, பார்த்தீங்களா? ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கிட்ட இருக்க பெல் ஐக்கானையும் தட்டிடுங்க. பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.